நான் முதல்ல இந்த இடத்துல பதிவு பண்ணும் பொழுது ஒரே ஒரு ஆரா மீன் தான் நான் பார்த்தேன். ஆனால் அந்த வங்கு மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய இருக்குது. குருவி குஞ்சுகள் கூட்டை விட்டு எட்டி பார்க்குற மாதிரி ஒன்றும் தலையை நீட்டிக்கிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க மீன்களை சாப்பிட்றதுக்கு. இப்போ மொபைலை நல்லா நீள்வாக்கில் சாய்ச்சி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆரா மீன் அந்த வங்கை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் தூரம் நீந்திட்டு எதிர்ப்புறமாக மறுபடியும் அதே இடத்துக்கு பாதுகாப்பாக போய் சேரும். நான் இந்த ஒரு குச்சியில் கட்டி தான் இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். ஏன்னா பாம்பும் இந்த இடத்துல பார்த்ததுனால நான் ஒரு ட்ரைபாட் மாதிரி ரெடி பண்ணி அதில் தான் கேமராவை கட்டி பதிவு பண்ணுறேன் இந்த காணொலியை.